ஃபேமே புது கார் வந்தாச்சு. புது காரில் உட்காந்துருக்கேன். ஃபுல் வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். செக் அவுட் பண்ணுங்கள், இல்லைனா ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். ஆனால் பழைய காரில் பழைய ஆப் இருக்கும், அதை தான் தூக்கி புது காரில் புது ஆப்பாக வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அதாவது பழைய ஆப்பை புதுசில் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் புது காருக்கு ஒரு புது ஆப் வைப்பாங்கன்றது இப்போ தான் பார்த்தேன். காட்டுற பாருங்க. அது என்ன, அவர் நியூ கார் டொயோட்டோ ஹைலேண்டர் எல்லாம் பொருள் இங்கே வச்சாச்சு. என்னடா புது காரில் புது ஆப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஜிபிஎஸ்ஸை செட் பண்ணிட்டாங்க. இந்த வண்டியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. சிஸ்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்படி கீழே கண்ணு போச்சு பாருங்கள். சாம்பார் ஆப் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நித்யானந்தா தான் ஞாபகத்துக்கு வந்தார். ஸோ எஸ், புது வண்டி கொடுத்துட்டாங்க. புதுசாக ஆப்பு சொருவி கொடுத்துருக்காங்க. ஜிபிஎஸ் வச்சுட்டாங்க. பழைய வண்டியில் பழைய ஜிபிஎஸ் எடுப்பாங்கன்னு பார்த்தேன். அதை தூக்கி இதுலேருந்து வைப்பாங்கன்னு பார்த்தேன். பட் இல்லை, அதுலேயும் நான் ஜிபிஎஸ் வைப்பேன், இதுலேயும் வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஓனர் வச்சு கொடுத்துட்டாரு. எத்தனை வருஷம் ஓட்டினாலும் மொத்தத்தில் நம்மளை நம்ப போகிறதில்ல இவங்க. என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடுங்க.